தமிழகத்தில் 11 புதிய மருத்துவக் கல்லூரி கட்டிடப் பணிகள் குறித்து மருத்துவக் குழு ஆய்வு. தமிழகத்தில் நடைபெற்று வரும் 11 புதிய மருத்துவக் கல்லூரிகளுக்கான கட்டிடப் பணிகள் குறித்து மருத்துவ கல்வி இயக்குநரக குழுவினர் ஆய்வு செய்தனர். ராமநாதபுரம் புதிய மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை 325 கோடியில் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது. இப்பணிகள் முன்னேற்றம் குறித்து மருத்துவ கல்வி கூடுதல் இயக்குனர் சபிதா தலைமையில் சென்னை அரசு ஓமாந்தூரார் பல்நோக்கு மருத்துவமனை இயக்குனர் ஆர் விமலா, தேசிய மருத்துவ ஆணைய சிறப்பு அதிகாரி ராதாகிருஷ்ணன் ஆகியோர் அடங்கிய குழுவினர் நேற்று அம்மா பூங்கா அருகே கட்டப்பட்டு வரும் ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி கட்டிடம் மற்றும் அரசு மருத்துவமனை வளாகத்தில் கட்டப்படும் மருத்துவமனை கட்டிடப் பணிகளை நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். அப்போது பொதுப்பணித்துறை அதிகாரிகளிடம் கல்லூரி வளாகத்தில் அமையவுள்ள பல்வேறு கட்டிடப் பணிகள் குறித்து கேட்டறிந்தனர். பின்னர் மருத்துவக் கல்லூரி கூடுதல் இயக்குனர் சபிதா செய்தியாளர்களிடம் கூறியதாவது: புது மருத்துவக் கல்லூரி எந்த அளவுக்கு கட்டுமான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு, எந்த அளவுக்கு அது ப்ராக்ரஸ் ஆகிருக்கு அப்படின்றத நேராக பார்த்து அசஸ் பண்ணுறதுக்காக கவர்மெண்ட்டு எங்களை டீம் ஃபார்ம் பண்ணி இங்கே அனுப்பியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த வேலை இப்போதைக்கு இன்னும் நமக்கு நிறைய ஒர்க் முடிக்க வேண்டியிருக்கு. பேரலாகவே ஹாஸ்பிட்டல் ஒர்க்கும் நமக்கு நடந்துகிட்டு இருக்கு. முதல்ல இந்த லெட்டர் ஆஃப் பர்மிஷன் ஒன்று இருக்குது. மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியா நார்ம்ஸ் படி இப்போ வரைக்கும் மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியா நார்ம்ஸ் தான் நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அதுக்குரிய லெட்டர் ஆஃப் பர்மிஷனுக்குரிய இந்த ஃபேக்கல்ட்டி பிளாக்கு, லெக்சர் ஹாலு, இந்த போல் தேவையான கட்டடத்துங்களுக்கு முதலிடம் கொடுத்து முதல்ல அதை கட்டி முடிக்கணும் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் டீம் ஃபார்ம் பண்ணி இங்கே வந்திருக்கோம். நல்ல ப்ராக்ரஸ் ஆகிட்டு இருக்கு. எல்லா இடத்துலையுமே 11 மெடிக்கல் காலேஜிலுமே நல்ல விதமாக ப்ராக்ரஸ் ஆகிட்டு இருக்கு. அதில் எந்த குறையுமே கிடையாது. கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்குற நேரத்துக்குள்ளே முடிச்சிடும்.